சொல்லி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த மந்த்தில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இந்த மந்த் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வந்து செலிப்ரிட்டி ஆஃபர், ஸோ செலிப்ரிட்டி பர்த்டே ஆஃபர்ஸ் சரிங்களா, இன்றையிலிருந்தே துவக்கம். ஸோ மாத பிறப்பன்று நம்ம துவங்கிக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க ஆக்சுவலாக. ஸோ என்ன அப்படின்னா யாருக்கும் அந்த செலிபிரிட்டினா நான் தான் சரிங்களா. ஸோ என்னோட பர்த்டே இந்த மந்த்ல அவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுவும் எண்டில் வருது. ஸோ இது போதும் எனக்கு, நான் இந்த மந்த் ஃபுல்லாக நான் ஓட்டிடுவேன். ஸோ அதனால தான் சரிங்களா, ஜூன் 24 என்னோட பர்த்டே. ஸோ அது வரைக்கும் மஜா பண்ணுறோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் செலிபிரிட்டி பர்த்டே ஆஃபர் தான். ஸோ வேற லெவல் பண்ணுறோம் சரிங்களா. ஸோ இன்னைக்கு என்ன ஆஃபருங்க அதை பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஆன்லைன் ஆஃபர் தான் முதல்ல நான் துவங்க போகிறேன் சரிங்களா. ஏன் ஆன்லைன் ஆஃபர்னா, சரி ஆன்லைன் தானே ஆரம்பிச்சு பயணம்னால ஸோ ஆன்லைன் ஆஃபர். ஸோ இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் பாசிபிள் ஓகே தானே. ஸோ என்ன ஆஃபர்னா, ஸோ ஆனால் ஆன்லைனில் வாங்கினதை விட நேரில் வரவங்க தான் நிறைய பேர் கேட்டாங்க போன வாட்டி. ஸோ ரொம்ப மனசுலாம் வலிக்குது. ஸோ அதனால் இனிமேல் லைக் நீங்கள் வந்து எங்களோட ஷாப்புக்கு வரீங்கன்னு வைங்களேன், கீழே இருக்க ஷாப்புக்கு வரீங்கன்னா மேலே இருக்க இந்த ஆன்லைன் ஸ்டாக்கில் வேணும்னா ஜிபே பண்ணுங்க ஓகே தானே. ஸோ கேஷாக கொடுக்க வேண்டாம். ஸோ கேஷ் வந்து வேறு அக்கௌண்டன்சி படி போயிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா இது வேறு. ஸோ ரெண்டும் வேறு வேறு ட்ராக்கில் போகுது. நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட வேண்டாம் ஓகே தானே. ஸோ நான் அதுக்காக தான் சில பேருக்கு என்ன பண்ணுறோம் நீங்கள் ஜிபே இல்லையா அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறேன். ஸோ ஆனால் கொடுத்துருவோம், மோஸ்ட்லி வரவங்களுக்கு கொடுத்துருவோம் ஓகே தானே. ஸோ இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் ப்ளூ கப்பீஸ் வந்து பார்க்க போகிறோம். வேறு லெவல் குவாலிட்டி, நம்ம சேம் பிரீடர் தான் கொடுத்துருக்கிறாரு. செமி அடல்ட் இருக்குது, அடல்ட்டும் இருக்குது. வேறு லெவல் ஆஃபர் போட போகிறோம். செமி அடல்ட் வந்து வெறும் 40 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம், அடல்ட் வந்து வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ வெப்சைட்லேயும் கொடுத்துருக்கிறேன், சீக்கிரம் பண்ணணும். ஆனால் அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பல பெல்லைக்கன் கிளிக் பண்ணால் தான் இதே மாதிரி அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் பாசிபிள் ஓகே தானே. ஸோ நோ வரி. இப்போ வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சார் நம்ம வந்து மொயினா இங்கே தான் இருக்குது. ஸோ எல்லாமே இங்கே தான் இருக்குது சரிங்களா. ஸோ இது வந்து செமி அடல்ட்டு எலக்ட்ரிக் ப்ளூ. இதை முதல்ல பார்த்து நம்ம அடுத்த விஷயங்களை பேசலாம். ஸோ லைட் ஆன் பண்ணுங்க ஆண்டி. ஸோ இது எல்லாமே செமி அடல்ட் ஓகே தானா. லைக் எலக்ட்ரிக் ப்ளூ ஹவு வி ஆர் டெல்லிங் இஸ் ப்ளூ கலர் ஷைனிங் அடிக்குங்க ஓகே தானா. ஸோ குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஸோ செமி அடல்ட்லாம் நிறைய பேருக்கு வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப நல்ல விஷயம், ஒரு ப்ரீடராக ஆகணும்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம். ஏன்னா ஒரு செமி அடல்ட்லேருந்து அடல்ட்டுக்கு எத்தனை நாள் ஆகுது, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேல்குலேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடல்ட்டு காட்டட்டுமா வாங்க, அடல்ட்டு கோட்றேன். ஸோ நெக்ஸ்ட் அடல்ட். இந்த மந்த்துக்குள்ளே கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கணும், இடியாது. வேறு லெவலில் இருக்கு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கு பாருங்களேன். ஸோ நாங்கள் விற்கிறோம் இதுக்காக சொல்லலை, உண்மையிலே நல்லா இருக்குங்க. நேரில் பார்க்கறதுக்கு இன்னுமே அட்டகாசமாக இருக்குது. ஸோ எல்லா மேல்ஸுக்குமே அந்த கொண்டையில் அந்த மினுங்கிறது வந்து பயங்கர அட்டகாசமாக இருக்குது. ஓகே டன். ஸோ ஆமாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? அப்படியே ஃபோட்டோ எடுத்துடுறேன். என்ன தமிழ் தெரியாதா உனக்கு? இந்த கேமரா பண்ண கிளிக் பண்ண வியூவர்ஸ்லாம் பார்த்து சிரிக்க போகிறாங்க. ஸோ ஓகே டன். ஸோ இப்போ அடல்ட்டு பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து அடுத்த கட்டமாக ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மொயினா. சூப்பராக வந்துருக்குங்க மொயினா. நீங்கள் எட்டி பாருங்க, வேறு லெவல். நான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாக போட்டேன், ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாக மொயினா. நீங்கள் ஒரு இடத்துல காமிச்சாலே போதும் ஆண்டி, அதுவே வந்துடும். நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள் இங்கே வச்சுட்டு. ஸோ எவ்வளோ மொயினா பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் உங்கள் பக்கத்தில் எல்லாம் ஓடி வரும். ஸோ அவ்வளோ மொயினாஸ் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாக மொயினா தான். ஸ்லைட்லி அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு அந்த வெளிச்சத்தை தேடி ஓடி வருது பாருங்கள். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாக செமையாக கல்ச்சராக இருக்குங்க. கொஞ்சம் நிறைய ஆனது அந்த கோம் ஷேப்பில் அது ஒரு மாதிரி மாறுது பாருங்கள். ஸோ இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள், இதை நம்ம எடுத்து பார்ப்போமா? ரொம்ப நல்லா வேணாம் கையில் எடுக்க மாட்டேன், கவலைப்படாது. ஸோ வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் எப்படி செம்மையாக இருக்கு. ஓகே guys, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னுமே என்னால் எடுக்க முடியலங்கிறதாங்க ஒரு உண்மை. பார்த்தீங்களா இந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம எடுத்தோன்னு வைங்களேன், எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எப்படி வந்துடுங்க, இது வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக வந்துடும். லைக் நான் கோர இந்த வெளியே விழுந்துகிட்டே இருக்கு, என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியல. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சரி. ஸோ அதனாலேயே ஃபுல்லாக எடுக்க முடியல. செலிபிரிட்டின்னு சொல்லிக்கீங்க, நீங்களே உங்களே சொல்லிக்கிறீங்களா? சொல்லியிருக்கீங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க, நம்மளே சொன்னால் தாண்டா உண்டு. நீங்களே சொல்லிக்கோ. எனக்கு வாழையும் கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், நெட்டு கொஞ்சம் சரியில்லை. சரி போதும் கொட்டுங்க. சரி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் ஒரு காலத்தில் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கனவு. ஆக்சுவலாக வந்து ஒரு பூச்சிங்கிறத விட, ஸோ நம்ம ஃபிஷ் ஃபீடுங்கிறத விட, ஸோ கேரளாக்காரங்க நிறைய பேர் ஷோ பண்ணுவாங்க இல்லையா, ஷோ பண்ணுறதெல்லாம் பார்த்து நமக்கும் இதே அது வந்து நம்ம ஃபீட் பண்ணுறோமோ இல்லையோ, அது நிறைய வரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா.
ஒன்று வளர்க்கும் போது ஒரு சந்தோஷம். கப்பீஸ் வளர்க்கும் போது ஒரு சந்தோஷம், மாலி வளர்க்கும் போது ஒரு சந்தோஷம். டார்ச் ஆஃப் பண்ணுறேன் என்ன கண்ணே. ஸோ ஒன்று வளர்க்கும் போது ஒரு சந்தோஷம். ஸோ ஃபைட்டர் ப்ரீட் பண்ணி அதில் தான் குட்டி ஃபஸ்ட் டைம் நான் எடுக்கும் போது அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஒயினா நான் நிறைய ஆக்கும்போது சந்தோஷம். லைக் இப்போ காட்டுற மாதிரி நான் இவ்வளோ அதிகமாக எனக்கு வந்ததில்லை. அதான் சரி ரைட் ஓகே ஸ்வீட் நியூஸ். ஸோ அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாமே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா இதில் பாடி தண்ணியே சிவப்பு கலரில் இருக்குங்க. எவ்வளோ காண்டிருக்கு பாருங்க. இந்த ரெட்டு கலர் மொயினாவை நான் காத்துட்டேன்டா. எஸ் இதனால எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. தண்ணி தான் சிவப்பாக இருக்கிறத தவிர கொஞ்சம் கம்மி தான் சரிங்களா. ஆனாலும் இதில் நிறைய கொத்தாக இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் எல்லா டப்ஸ்லேயுமே நமக்கு நிறைய வந்திருக்காங்க. காட்டுங்க சரி தெரிஞ்சு ஒரு 6 டப்பு 2 டப்பு தான். ஸோ மீதி 4 டப்பும் டாஃப்னியா தான். இதில் டாஃப்னியா தான் இருக்குது. மொயினாலாம் இவ்வளோ அழுக்காக வச்சுருந்தீங்கன்னா மொயினாவே கிராஸ் ஆகிடும். ஆனால் டாஃப்னியானா இப்படி தாங்க பாருங்க. அது கொஞ்சம் கிட்ட கட்டிங்கன்னா இதுதான் டாப்னியா. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ இவ்வளோ காண்டி ஆஃபர் என்ன ஏன்னா இப்படி கேட்டுட்டேன். செமி அடல்ட் பேரு உங்களுக்கு 40 ரூபா. சரி அடல்ட் பேரு 80 ரூபா. சரி சரிங்களா. இதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் வாங்கிக்கலாம், வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம், ஓகே தானே. ஸோ அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து இங்கே நிறைய பேர்ஸாக எடுத்து வச்சுருக்காப்புல நம்ம எம்ப்ளாயிஸ். ஸோ அதான் என்ன எடுத்து வச்சுருக்காங்கன்னு பார்க்குறேன். ஸோ ரெட் ட்ராகனில் ஒரு பேர் மிச்சம் இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னாக்க காலையில் இது வரைக்கும் என்கிட்ட வராத ஒரு கஸ்டமர்ஸுங்க. இப்போ நான் வந்து ஒரு 50 பேர்கிட்ட ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு நம்ம ரிப்ளை பண்ணுறோன்னு வைங்களா வாட்ஸ்அப்பில். அது என்ன தெரியுமா ஆகும், ஒரு 10 பேர் தான், ஒரு 20 பேருக்குள்ளே தான் ஒரு ரியலான கஸ்டமர்ஸாக இருப்பாங்க. வேறு யாரும் கேட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணாண்டு இருக்கோம். இன்றைக்கி நான் அனுப்பின ஃபுல்லாக ப்ரோ ஒரு 4 பேர் 5 பேர் 3 பேர் இதே பண்ணுறீங்க. இவ்வளோ ஒரு இது அந்த கேரளா ஃபைட்டருக்கு அவங்க எவ்வளோ முக்கியம், அந்த குவாலிட்டி தாங்க எல்லாமே. இங்கே பாருங்கள். ஸோ எல்லா மீனுமே கொஞ்சம் தெளிவாயிட்டு. ஸோ அதில் எனக்கு ஹாப்பி. நேற்று வரும்போது நான் காட்டியிருந்தேன் இல்லையா, கலரேஷன்ஸ் ரொம்ப கேவலமாகிடுச்சிங்க, எனக்கு ரொம்ப கவலை அப்படின்னேன். ஸோ இப்போ பரவாயில்ல, எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பி அபவுட் இட். ஸோ இதில் ஒரு 3 பேர் ரெட் ட்ராகன் இருக்குது. நான் முதல்ல கவுண்ட் பண்ணிக்கிறேன் எத்தனை இருக்குன்னு. 4 பேர் 5 பேர் 5 பேர் ரெட் ட்ராகனு, 2 க்ரோன் இருக்குது. ஒயிட்டு முடிஞ்சிட்டு 5 ரெட் ட்ராகனு, ஒரு 2 க்ரோனு. ஸோ ஓகே பார்த்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ரிப்ளை வரும். சரிங்களா. ஸோ 5 ரெட் ட்ராகனு, 2 க்ரோனு, அப்புறம் 150 பேர்ஸ் நிறையவே இருக்குது. 150 பிளக்கார்ட் பேர்ஸு வித் ப்ரீடிங் கிட்டோட 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். சரிங்களா. நோக்கம் ஃபுல்லாகவே எல்லாருமே ப்ரீடர் ஆக்கணுங்கிறதாங்க. சரிங்களா. ஸோ அழகாக மீனை தராங்க. 3000 நான் 5000 வாங்கிட்டு போயிட்டாரு. ஸோ இவர் தான் இதே ப்ரீடர் தான். ஸோ அதனால் நீங்களாம் 100 பேர் 200 பேர் கொடுத்தாலும் வாங்குறதுக்கு நாங்கள் ரெடி தான். ஸோ இப்போ கூட ஒரு 2 நாள் கழிச்சு கேரளா ஃபைட்டர் வருது. ஸோ அதில் வேறு லெவல் ஆஃபர்ஸ் போடுறோம் நம்ம. சரிங்களா. ஸோ அதனால் நான் என்ன வரேன் அப்படின்னா, வாங்கி ப்ரீட் பண்ணுங்கள், என்கிட்டே வந்து விற்றுருங்க. ஓகே தானே. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்டடி ஸ்கூல் அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா, ஸ்கூல்லே அதுக்கப்புறம் காலேஜ் என்ன படிக்கிறீங்கனாலும் சரி, வேலைக்கு போகிறீங்கனாலும் சரி, ஒரு சைடு பிஸ்னஸ் காலையில் ஒரு 2 ஹவர்ஸ், ராத்திரி ஒரு 2 ஹவர்ஸ் ரொம்ப அடிக்ட் ஆகாமல் ஓரளவு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஓரளவு ப்ரீட் பண்ணி ஓரளவு நம்மகிட்டே கொடுத்துருங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ரொம்ப ஈஸி வே ஒரு இன்கம் வர்றதில்லை உங்களுக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு மந்த்லி நீங்கள் இதில் இறங்குனீங்கன்னா ஒரு 20,000 சம்பாதிக்கலாம். அதுதான் ஒரு உண்மை. ப்ரீடரா செல்லரா இல்லை ப்ரீடரா செல்லரா பண்ணுறது எவ்வளோ முக்கியம் எனக்கு சரி கொடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பல விலைகள் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வேலை செஞ்சீங்களா கடை போய் செய்யும். வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் லிங்க் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் செலிபிரிட்டி ஆஃபர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஃபுல்லாகவே செலிபிரிட்டி ஆஃபர் தான். சரிங்களா. செலிபிரிட்டி பர்த்டே ஆஃபர், செலிபிரிட்டி ஆஃபர் இல்லைடா, செலிபிரிட்டி பர்த்டே ஆஃபர். ஸோ வேறு லெவல். ஸோ இனிமேல் ஃபுல்லாகவே ஒரே ஜாலியாக மஜாவாக இருக்க போது அடுத்த வீடியோ செஞ்சுக்கலாம். பாய்.